பிரிட்டிஷ் இன்வென்டர் சர் ஜேம்ஸ் டைசன் ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதில் கொரோனா வைரஸ் ட்ரீட்மெண்ட்காக NHSன்னு சொல்லப்படுற நேஷ்னல் ஹெல்த் சர்வீஸ்க்கு ஒரு புது மாதிரியான மெடிக்கல் வென்டிலேட்டரை டெவலப் பண்ணி கொடுக்கறத சொல்லியிருக்காரு. கொரோனா வைரஸுக்கும் வென்டிலேட்டர்ஸுக்கும் என்ன சம்மந்தம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வென்டிலேட்டர்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். மூச்சு விட சிரமப்படுறவங்களுக்கு இல்லைனா மூச்சு விட முடியாதவங்களுக்கு வென்டிலேட்டர்ஸ் யூஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. சரி, வென்டிலேட்டர்ஸுக்கும் கொரோனா வைரஸுக்கும் என்ன சம்மந்தம்? இந்த நோயானது லங்ஸை செயலிழக்க வைக்கும்போது அந்த பேஷண்ட்டால் மூச்சு விட முடியாமல் போகலாம். இந்த சமயத்தில் பேஷண்ட்ஸுக்கு வென்டிலேட்டர் கொடுப்பாங்க. வென்டிலேட்டர் யூஸ் பண்ணுறது மூலமாக பேஷண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இன்ஃபெக்ஷன் கூட போராடி அதில் இருந்து மீண்டு வர முடியும். கொரோனா வைரஸ் பேஷண்ட்ஸ் எல்லோருமே வென்டிலேட்டர்ஸ் யூஸ் பண்ணணுமான்னு டாக்டர்ஸ் கிட்ட கேட்கும்போது இல்லை, அவங்க உடம்பு கண்டிஷனை பேஸ் பண்ணி தான் இதை உபயோகிக்கணுமா வேணாமான்னு சொல்ல முடியும்னு சொல்கிறாங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, கொரோனா வைரஸால் அஃபெக்ட் ஆகிற நபர்களை பார்த்தா 80% பேர் எந்த ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் இல்லாமலும் குணமடைஞ்சிடுறாங்க. ஆனால் 6ல் ஒருத்தருக்கு ரொம்ப மோசமாகி மூச்சு விட முடியாமல் போகுது. ஸோ இவங்களுக்கு வென்டிலேட்டர்ஸ் தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. யூகேயை பொறுத்த வரைக்கும் வென்டிலேட்டர்ஸ் போதுமான அளவு இல்லைன்னு சொல்லப்படுற நிலையில் யூகே கவர்மெண்ட் 10,000 வென்டிலேட்டர்ஸ் ஜேம்ஸ் டைசன் கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்கிறதா சொல்லப்படுது. இது ஜேம்ஸ் டைசனை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஜிடெக்ன்ற யூகே ஃபார்ம் வென்டிலேட்டர்ஸ் தயாரிக்கிறத பற்றி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா தகவல்கள் வெளியாகிருக்கு. இதெல்லாம் ஓகே. நம்ம இந்தியாவில் வென்டிலேட்டர்ஸ் பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது ஹெல்த் கேர் குளோபல் என்டர்பிரைசஸ் சேர்மன் அண்ட் CEO டாக்டர் BS அஜய்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பேஷண்ட்டோட லங் கண்டிஷன் ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருக்கிற சமயத்தில் தான் வென்டிலேட்டர் தேவைப்படும்னு சொல்கிறாரு. இதுவே ஸ்மோக் பண்ணுறவங்க கொரோனா வைரஸால் இன்ஃபெக்ட் ஆகும்போது ஏர்லி ஸ்டேஜிலேயே அவங்களுக்கு தேவைப்படலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த நோயோட சீரியஸ்னஸ் புரிஞ்சுட்டு சேஃபாக வீட்டில் இருங்க. இன்னொன்று, டாக்டர்ஸும் மனுஷங்க தான், அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது. அவங்களுக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காம சேஃபாக வீட்டில் இருப்போம். இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சேஃபாக வீட்டில் இருக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்க வேதா தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.